ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் எக்கி ஃபேமிலி குக்கிங். இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா லஞ்ச் பாக்ஸ் ரொட்டீன் ஹெல்த்தி ரெசிபி. இன்னைக்கு நான் லஞ்ச் மெனுன்னு பார்த்தீங்கன்னா பிஸி பேலாபாத் சாம்பார் சாதம். அதுக்கு ஷைடிஸ் பார்த்தீங்கன்னா அப்பளம் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அப்பளம் கவரில் போட்டு வச்சிங்கன்னா மத்தியானம் வரைக்கும் நகுத்து போகாமல் இருக்கும். இன்னைக்கு ஸ்நாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பப்பாயா வித் ஃப்ரூட் பிக், அப்புறம் ரோஸ்டட் பண்ண நட்ஸ். இன்னைக்கு ஜூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிசி ஜூஸ். பி ஃபார் பீட்ரூட், சி ஃபார் கேரட். ஈவினிங் சாப்பிட்றதுக்கு கொஞ்சமாக ஸ்நாக்ஸ். அவ்வளோதான் டுடே லஞ்ச் பாக்ஸ் ரொட்டீன் ஹெல்த்தி ரெசிபி. பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஏகே ஃபேமிலி குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாவ் எ நைஸ் டே. பை.